Good morning champions, Prof.Surendran from Government College of Technology. I am taking a champion seri நாலாம் with me. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா சென்டர்ல இருந்து ஒரு ரெண்டு கான்செப்ட் வந்து நமக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. So first concept வந்து elongation பத்தி தான். Deformation of a rod due to the self weight அப்படின்றாங்க. நம்ம இது என்னன்னா டெரிவேஷன் பண்ணிருக்காங்க நமக்கு. ஆனா வந்து இதெல்லாம் வந்து இது பண்றதோட அதையும் சொல்றேன். Deformation வந்து PL/A தெரியும். Self weight நால deformation வந்து PL/2AE அப்படின்றது தெரியும். இதோட இது பாதி மடங்கு தான் இருக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோடுக்கு வந்து எப்படி பண்ணலாம், லோடுனா வந்து we can get into specific weight into volume போடலாம். லோடுக்கு வந்து specific weight into volume போடலாம். போட்டோம்னா specific weight வந்து rho g அது வச்சுக்கலாம். வால்யூம் வந்து ஏரியா into length rho g al போடலாம். சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா இங்கே p க்கு பதிலா என்ன பண்ணுறோம், rho g al அப்போ l ஸ்கொயர் ஆகும். கீழே ஒரு a இருக்கு, அப்போ அடிச்சா a கேன்சல் ஆகிடும். அப்போ rho g l ஸ்கொயர் பை e தான் வந்து இது டிஃபார்மேஷன் டியூ டு த எக்ஸ்டர்னல் லோடு. இது பார்த்தீங்கன்னா இங்கே 2 மட்டும்தான் வந்து இதுவாகும். 2 வந்து வரும்போது rho g l ஸ்கொயர் பை 2e வரும். இங்கே வந்து rho g l ஸ்கொயர் பை e வரும், இங்கே rho g l ஸ்கொயர் பை 2e அப்படின்றது வரும். ஸோ இதுதான் வந்து நம்ம இது பண்ணிக்க மெத்தடு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது டெரைவ் பண்ணியிருக்காங்க. L is length of the bar, gamma is weight density, A is the area, E is the Young's modulus. இப்போ நம்ம ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து டிஃபார்மேஷன் ஃபைண்ட் பண்ண போறோம். ஸோ அது d del அப்படின்றோம். ஸோ d del டிஃபார்மேஷன் வந்து ஒரு எலிமெண்டல் இதுக்கு கண்டுபிடிக்கணும். இப்போ wx into del x by AE போடுறோம். ஸோ நமக்கு இந்த wx எப்படி கண்டுபிடிக்கிறதுனா வந்து gamma into volume. வால்யூம் வந்து A into x அப்படின்றது தான், A into length தான் அந்த x. ஸோ வால்யூம் அப்போ நம்ம அடிச்சிட்டா அப்போ என்ன ஆகும், ஏ கேன்சல் ஆகிடும். அப்போ எக்ஸ் காமா டெல் எக்ஸ் இ. ஸோ இதை இன்டெகிரேட் பண்ண 0 to L. அப்போ எக்ஸ் வந்து தான் எக்ஸை போட்டா இப்போ காமா இ வந்து கான்ஸ்டன்ட். எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸ்னா எக்ஸ் ஸ்கொயர் பை 2 வரும். அப்போ ரோ ஜி எல் ஸ்கொயர் பை 2e. இது டெரைவ் பண்ணி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் போனோம் அப்படின்னா இது மட்டும் தெரிஞ்சால் போதும். ஆனால் வந்து இதுக்கு போனோம் அப்படின்னா இன்டர்வியூ போனோம்னா இதை டெரைவ் பண்ணி காட்ட சொல்லுவாங்க. டெரைவ் பண்ணி காட்டுறது ஒரு நல்ல ஸ்கில். ஸோ என்ன புரிஞ்சு சொல்லுங்க டெரிவேஷன்ல. In this derivation, for a particular place we are finding deformation. So L is the length of the bar and gamma is the weight density, A is area, E is the Young's modulus. To find the deformation, which is equal to Wx into del x by AE. So to find Wx, we find it by Wx is equal to weight of the portion below this section. Which is equal to area into x into the gamma, which is weight density. So when we substitute that here, that is A into x into gamma by AE into delta x, which is deformation. From this what we find is the total deformation of the rod is gamma L square by 2e. From this we know that rho g L square by 2e is the total deformation of this rod. So இதான் வந்து நமக்கு இன்டர்வியூ பாயிண்ட் ஆஃப் வியூ போகும்போது இஸ்ரோ டிஆர்டிஓ அந்த மாதிரிலாம் போகும்போது இதை வந்து டெரைவ் பண்ணி காட்ட சொல்லுவாங்க. அப்போ நம்ம ரெடியாக இருக்கும். அடுத்த கான்செப்ட் ஆகும். In this stress strain diagram of different grades of steel, grades of steel with different carbon content is given. So from this we see that most grades of steel have not the same modulus of elasticity. So the strength of steel increases with carbon content, but the Young's modulus of the steel remains the same even though carbon content changes. சூப்பரான கான்செப்ட் இது. இது வந்து நம்ம இங்கே ஆஸ் இன்ஜினியராக நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். மோஸ்ட் கிரேட் ஆஃப் ஸ்டீல் டிஃப்ரெண்ட் கிரேட் ஆஃப் ஸ்டீல் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ கார்பன் கண்டென்ட் ஏற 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 வந்து நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா வந்து ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஆனால் வந்து ஸ்லோப் வந்து எல்லாத்துக்கும் சேமாக தான் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா ஸ்லோப் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் டயக்ராம் ஸ்லோப்னா யங்ஸ் மாடல்ஸ் அர்த்தம். ஸோ யங்ஸ் மாடல்ஸ் மாறாது. என்னதான் கார்பன் கண்டென்ட் மாறினாலும் யங்ஸ் மாடல்ஸ் மாறாது. ஆனால் கார்பன் இது கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆனால் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத இந்த கிராஃப் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு சூப்பரான கான்செப்ட், பியூட்டிஃபுல்லான கான்செப்ட். நம்ம படிக்கும்போது ஒரு விஷயம் பியூட்டிஃபுல்லாக இருந்தால் அதை ரசிக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் நம்ம லேர்ன் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எலாங்கேஷன் டியூ டு செல்ஃப் வெயிட் வந்து rho g l square by 2e கண்டுபிடிச்சோம். ரெண்டாவது வந்து ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஸ்டீல் இன்க்ரீசஸ் with the increase in the carbon content தெரிஞ்சுக்கிட்டோம். Young's modulus வந்து remain unchanged due to the increase in carbon content தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை நமக்கு சூப்பராக சொல்லி இந்த சரினாக்கு தேங்க்யூ சொல்லுவோம். தேங்க்யூ சார்.